ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் ராஜபிஸ் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான கிட்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும், நான் ஆல்ரெடி வந்து 6 மந்த்துக்கு மேலே இருக்க குழந்தைகளுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் வந்து எப்படி வந்து என்னென்ன மாதிரி ஃப்ரூட்ஸ் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வீடியோஸ் வந்து போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 6 மந்த்துக்கு மேலே இருக்க பேபிஸ்க்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் வந்து வின்டர் சீசனில் இருக்கப்போ எந்த மாதிரி வந்து நம்ம கொடுத்தா குழந்தைங்களுக்கு வந்து சளி பிடிக்காது அப்படின்றதுக்காக நான் ஒரு 4 ஃப்ரூட்ஸ் வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். பாருங்கள், நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி எடுத்து வச்சுருக்கேன், பொம்மை கிரானட் எடுத்து வச்சுருக்கேன், அங்கே வந்து பனானா, கிரேப்ஸ் அண்ட் ஆப்பிள் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஃப்ரூட்ஸ் வச்சு நான் குழந்தைகளுக்கு வந்து வின்டர் சீசனில் வந்து எந்த மாதிரி ஃப்ரூட் சாலட் ஆர் ஃப்ரூட் ஜூஸ், ஸ்மூதி இந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ற ஐடியாஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோஸ் போடுறப்ப உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். நீங்கள் அப்போ தான் என்னோடய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொமிக்ரானேட்டை வந்து நம்ம ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த ஜூஸ் தான் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதை நல்லா கொஞ்சம் தண்ணி, ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நம்ம ஒரு ஜூஸர் வச்சு நல்லா ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். சில குழந்தைகளுக்கு வந்து நம்ம ஜூஸ் வந்து எந்த மாதிரி கொடுத்தாலும் வந்து சளி பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்க குழந்தைகளுக்கு தான் வந்து நான் டிப்ஸ் வந்து சொல்கிறேன். இது ஃபுல்லுமே நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா ஜூஸை வந்து நம்ம சூப்பராக வந்து ஃபில்டர் பண்ணியாச்சு. எந்த ஒரு அந்த தரப்பு இல்லாமல் சுத்தமாக வந்து ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம 6 மாதத்துக்கு மேலே இருக்க குழந்தைகளுக்கு கொடுக்குறப்ப கொஞ்சம் அவங்க தொண்டைகள்லாம் வந்து சிக்கிக்கிறோம். அதனால் வந்து நான் சொல்கிறேன், நல்லா வந்து ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து தண்ணியாக இருந்தால் போதும், ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, ஒரு அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. இதை வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டபுள் பாயிலிங் தான் வந்து பண்ண போகிறோம். இந்த மாதிரி நம்ம டபுள் பாயிலிங் மெத்தட் பண்ணுறதுனால இந்த ஃப்ரூட்ஸ் இருக்க சத்தெல்லாம் நீங்கள் வந்து இறங்கிரும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா நம்ம வந்து டைரெக்டாக ஜூஸை வந்து ஹீட் பண்ணோம் அப்படின்னா தான் வந்து அதில் இருக்க அந்த சத்துக்கெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம இந்த மாதிரி வந்து தண்ணி வந்து ஹீட் ஆனதும் அதுக்குள்ளே வந்து நம்ம டபுள் பாயில் மெத்தடில் வந்து பண்ணுறப்ப குழந்தைகளுக்கு வந்து சளி தொல்லையே இருக்காது. ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு தண்ணி வந்து ஹீட் ஆனோடனே இந்த ஜூஸ் வந்து லைட்டாக வெதுவெதுப்பாக ஆகும். ஸோ அந்த வரைக்கும் ஆனால் வந்து போதும். இதுதான் வந்து டபுள் பாயிலிங் மெத்தட். இந்த மாதிரி வெதுவெதுப்பாக இருக்கிறப்பே நம்ம வந்து எடுத்துடணும், கொதிக்க விடக்கூடாது. லைட்டாக அந்த ஜூஸ் வந்து வெதுவெதுப்பாக ஆகணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்பே நம்ம எடுத்து வெதுவெதுப்பாக குழந்தைகளுக்கு கொடுக்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா சளி பிடிக்காது. ஸோ இது வந்து லைட்டாக ஹீட் ஆகட்டும். நீங்கள் ஜூஸ் இந்த மாதிரி லைட்டாக அப்படி தொட்டு பார்க்குறப்பே தெரியும், நல்லா வெதுன்னு ஆயிடுச்சு அப்படின்னாவே வந்து போதும், நம்ம எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வெதுப்பாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து எடுத்து கொடுக்குறப்ப வந்து குழந்தைங்களுக்கு வந்து சளி பிடிக்காது. நல்லா வந்து ஹெல்த்தியானதை நம்ம ட்ரிங்க்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். சில குழந்தைங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணாலுமே சளி பிடிக்கும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி நம்ம டபுள் பாயிலிங் பண்ணிட்டோம் அப்படின்னா சளி பிடிக்காது. நீங்கள் பெரிய குழந்தைகளுக்கும் சளி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வின்டர் சீசனில் இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாத்துக்குடி ஜூஸ் வந்து போட போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஜூஸர் வச்சு நம்ம வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த சாத்துக்குடி ஃபுல்லுமே நான் வந்து பிழிஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்க அப்படின்னா சாத்துக்குடி எல்லாமே பிழிஞ்சாச்சு. பிழிஞ்சாலுமே நம்மளுக்கு வந்து அடியில் வந்து சின்ன சின்ன சக்கைகள் மாதிரி வந்து இருக்கும். ஸோ நம்ம வந்து 6 மாத குழந்தைகளுக்கு கொடுக்குறோம் அப்படின்றதுனால வந்து அந்த சக்கையுமே வந்து நம்ம நல்லா வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு, நல்லா வெறும் வாட்டரியாக இருக்க மாதிரி மட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மாதுளம்பழம் ஜூஸை எப்படி இது பண்ணணுமோ அதே மாதிரி இதையும் நம்ம வந்து டபுள் பாயிலிங் மெத்தட் வந்து பண்ண போகிறோம். அதாவது நீங்கள் எந்த ஒரு ஜூஸ் கொடுக்கணும் அப்படின்னாலும் 6 மாத குழந்தைங்களுக்கு வின்டர் சீசன் அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டபுள் பாயிலிங் பண்ணி வந்து கொடுங்க. ஸோ உங்களுக்கு வந்து நார்மல் நாள்லேயும் வந்து குழந்தைங்களுக்கு வந்து சளி பிடிக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னாலுமே வந்து நீங்கள் இந்த மாதிரி டபுள் பாயிலிங்கில் வந்து பண்ணி கொடுக்கலாம். நான் வந்து என்னோட பையனுக்கு 3 வயசு வரைக்குமே இந்த மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் வந்து பண்ணி கொடுக்குறேன். ஸோ இது வந்து இதை நான் இப்படி பண்ணி கொடுக்குறதுனால சத்தெல்லாம் வந்து ஒன்றும் குறையாது. ஸோ இது வந்து அப்படியே தான் வந்து இருக்கும், இதோட சத்துக்கள் எதுவுமே வேஸ்ட் ஆகாது, இது அப்படியே தான் வந்து இருக்கும். லைட்டாக நம்ம இதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு இது பண்ண மாதிரி லைட்டாக வெதுன்னு ஆனதுக்கப்புறம் இதுவுமே எடுத்து நம்ம அப்படியே வந்து குழந்தைகளுக்கு கொடுத்துடலாம். வெதுன்னு இருக்கப்பயே வந்து குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கணும். பார்த்தீங்க அப்படின்னா 2 நிமிஷம் கூட ஆகாது, நல்ல வெதுன்னு ஆயிடுச்சு. அதனால் இதையுமே நம்ம வந்து குழந்தைகளுக்கு இதே மாதிரி வந்து கொடுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பனானா பார்த்தீங்க அப்படின்னா
நான் வந்து இன்றைக்கி செவ்வாழை வந்து எடுத்திருக்கேன். ஆல்ரெடி வந்து நான் செவ்வாழை வந்து எந்த மாதிரி பாயில் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா, அதாவது இட்லி பாத்திரத்தை வந்து அவிச்சு கொடுத்தோம் அப்படின்னா வெயிட் கெயின் ஆகும் அப்படின்ற வீடியோ வந்து ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனால் நான் வந்து இதை டீட்டெயில்டாக காமிக்கலை. ஸோ நீங்கள் வந்து செவ்வாழையும் கொடுக்கலாம் உங்கள் குழந்தைகளுக்கு. நல்லா அப்புறம் நேந்திரம் பழம் அப்படின்னு சொல்லி இருக்கும், அதெல்லாம் வந்து நீங்கள் அப்படியே வந்து டேரெக்டாக மசிச்சு வந்து கொடுக்கக்கூடாது. ஸோ அதையுமே நீங்கள் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நல்லா இட்லி பாத்திரத்தில் நல்லா அவிச்சு அதை அப்படியே மசிச்சு கொடுக்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவும் குழந்தைகளுக்கு டைஜஸ்டும் ஆகும், சளியும் பிடிக்காது. இன்னொன்று பேபிக்கு நல்லா வந்து வெயிட் கெயினும் வந்து ஆகும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பேபிக்கு வெயிட் கெயின் ஆகிறதுக்கு எப்படின்ற வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த செவ்வாழையை வந்து நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வைத்து அவிச்சு அதுக்கப்புறம் வந்து மசிச்சு குழந்தைங்க சாப்பிடல அப்படின்ற பட்சத்தில் நாட்டு சக்கரை கலந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இதே மாதிரி தான் வந்து நம்ம வந்து நேந்திரம் பழத்துக்கும் வந்து சொல்லணும். ஸோ நேந்திரப்பழம் எனக்கு கிடைக்கல அப்படின்றதுனால நான் வந்து உங்களுக்கு செவ்வாழை வச்சு செஞ்சு சொல்லிடுறேன். உங்களுக்கு நேந்திரப்பழம் கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பிள் வந்து நான் இந்த மாதிரி வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு அந்த சீடெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே வந்து நம்ம பாயில் பண்ண போகிறோம், ஸ்ட்ரீம் பண்ண போகிறோம். இங்கே வந்து இட்லி பாத்திரத்தை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு இந்த ஆப்பிள்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து இதில் வந்து வச்சுக்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம ஆவியில் அவிச்சு கொடுக்கறதுனால ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி ஸ்ட்ரீம் மெத்தடை வந்து ட்ரை பண்ணலாம். நல்லா ஸ்ட்ரீம் பண்ணிவிட்டு நல்லா வந்து பேபிஸ்க்கு நல்லா மசிச்சு தரப்ப அந்த சத்துக்கள்லாம் வந்து குழந்தைகளுக்கு வந்து வேஸ்ட் ஆகாமல் அப்படியே வந்து கிடைக்கும். நம்ம தண்ணியில் வேக வச்சு அந்த தண்ணியை வடிக்கிறப்ப அந்த சத்து எல்லாமே அதுலேயே வந்து போயிடும். ஸோ நம்ம இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரீம் பண்ணி கொடுக்கறனால வந்து அந்த சத்துக்கள்லாம் குழந்தைங்களுக்கு வந்து டைரெக்டாக வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஆப்பிளை வந்து சீட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இந்த மாதிரி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சோம் அப்படின்னாவே வந்து போகட்டும், வேகட்டும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திராட்சையும் அதே மாதிரி நம்ம வந்து ஜூஸ் பண்ணி ஃபில்டர் பண்ணி அதே மாதிரி டபுள் பாயிலிங் பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் எந்த ஒரு ஜூஸோ ஸ்மூத்தியோ இந்த மாதிரி கொடுக்குறப்ப வந்து நீங்கள் டபுள் பாயிலிங் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து வின்டர் சீசனில் வந்து சளி பிடிக்காது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் பண்ணுறப்போ அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி கொடுங்க. நல்லா சளி பிடிக்காமல் குழந்தைங்களுக்கு நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கு ஃப்ரூட்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க, சளியும் வந்து பிடிக்காது. பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து வெந்துருச்சு. பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மேஷ் ஆகுது. இது ஏன் அது ரிஸ்க், நம்ம அப்படியே வந்து மசிச்சும் கொடுக்கலாம். ஏன் ரிஸ்க், 6 மாத குழந்தைகளுக்கு கொடுக்குறப்ப வந்து நம்ம வந்து நல்லா ஃபைனாக அரைச்சே வந்து கொடுத்துடலாம். பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மூத்தாக வந்து மிக்சியில் வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ சூடாக இருக்குன்னு. இது கொஞ்சம் ஆற விட்டு ரொம்ப விறுவிறுன்னு கொடுத்துடாதீங்க. நல்லா வெதுப்பாக இருக்கிறப்ப தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க, பால் எதுவும் சேர்க்கக்கூடாது. இது கூட நீங்கள் வேண்டாம் வந்து பனானா வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரீம் பண்ணி மசிச்சு வந்து ஆப்பிளோட சேர்த்து வந்து கொடுக்கலாம். ஸோ நல்லா வெதுப்பாக இருக்கிறப்ப குழந்தைகளுக்கு கொடுக்குறப்ப சளி பிடிக்காமல் நல்லா வந்து ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்க பெரிய குழந்தைகளாக இருந்தும் அவங்களுக்கு வந்து வின்டர் சீசனில் ஃப்ரூட்ஸ் குடிக்கிறப்ப சளி பிடிக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய பீசஸாக இது பண்ணி அப்படியே எடுத்து சாப்பிட்ற மாதிரி வந்து கொடுக்கலாம், இந்த மாதிரி வந்து ஃபைனாக அரைக்காமல். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக நியூ மாம்ஸ் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.